friends, welcome back to my channel SASI'S favorite Samayal. நம்ம சேனல்ல இன்னைக்கு கொழுக்கட்டை ரெசிபி, சுண்டல் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். இந்த கொழுக்கட்டைக்கு நான் 3 டைப் ஆஃப் பூரணம் செஞ்சிருக்கேன். ஒரு பூரணம் வந்து அவல், பாதாம், முந்திரி இதெல்லாம் வச்சு செஞ்சிருக்கேன். ஸோ அந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ முதல்ல சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். நான் 1 கப் வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி முதல் நாள் ராத்திரியே ஊற வச்சு வச்சுருங்க. அப்போ தான் வெந்துச்சுன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் அந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ நல்லா கழுவிட்டு அதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, நிறையா ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த கொண்டக்கடலைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுட்டு இதை இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் இந்த மாதிரி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கொண்டக்கடலையை அதில் வச்சு இப்போ நல்லா வேக வச்சிடலாம். ஓகே, இப்போ மூடியாச்சு. இதை ஒரு 7-8 விசில் கூட நீங்கள் விட்டு எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா வேகும். ஓகே, நல்லா வெந்துருச்சு. இப்போ பார்க்கலாம். 7-8 விசில் விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. ஓகே, இப்போ இந்த சுண்டலை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். தேவையான பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிடுங்க. ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. ரெண்டும் நல்லா செவந்ததுக்கப்புறம் அதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துருங்க. எவ்வளோ கொண்டக்கடலை சுண்டல் வச்சுருக்கீங்களோ அதுக்கு தேவையானதை போட்டுங்க. இப்போ இதில் சின்ன வெங்காயத்தை போட்டு கொஞ்சம் லேசாக வதக்கிடலாம். இப்போ இதில் பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வதங்கினோடனே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. நம்ம கொண்டக்கடலையில் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதில் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம வேக வச்ச அந்த கொண்டக்கடலையை அந்த தண்ணியோடையே அதில் ஊற்றிடுங்க. அப்போ தான் நல்லா சத்தானதாக இருக்கும். அதுக்கு தான் வேக வைக்கும்போது சும்மா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வைக்கன்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், இதில் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா போயிடுச்சு. அவ்வளோதான், சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் தூவிடலாம். இதுக்கு தேவையான கொஞ்சமாக தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. கொண்டக்கடலை சுண்டல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஓகே, முதல்ல கொண்டக்கடலை சுண்டல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்தது நம்ம பூரணம் செய்யலாம். முதல்ல கடலைப்பருப்பு பூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அந்த பூரணத்துக்கு 1 கப்பு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். இதை அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். ஓகே, நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவிட்டு எடுத்துங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பை குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். இந்த கடலைப்பருப்பை பாத்திரத்தில் போடாமல் அந்த குக்கர்லேயே போட்டுருங்க. கொஞ்சம் தண்ணியை நிறைய ஊற்றிங்க. அது நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்கணும். ஓகே, தண்ணி நிறையா ஊற்றியாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அதிகமாக விசில் விட்றாதீங்க, குழஞ்சி போயிடும். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்த பூரணத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இது அவல் பூரணம். 1 கப்பு அவல் எடுத்திருக்கேன், லேஸ் அவல்.
இப்போது 1 கப்பு வெல்லமும் எடுத்திருக்கேன். ஈக்குவலாக எடுத்துக்கோங்க வெல்லமும் அவலும். இப்போ இதில் போடுறதுக்கு முந்திரி பாதாம் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓகே, இந்த பூரணத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். ஒரு வாணலை கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு இதில் இந்த அவலை லேசாக வறுத்து எடுத்துருங்க. இது வந்து கையில் எடுத்தோம்னா உடையணும் அந்த அவல், அந்த அளவுக்கு நீங்கள் வறுக்கணும். இப்போ பாருங்கள், இன்னும் உடையில, இன்னும் கொஞ்சம் வறுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உடையுது. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ அடுத்தது இன்னொரு கடாயில் கொஞ்சம் நெய் எடுத்துக்கோங்க. இந்த நெய்யில் அந்த முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு பருப்பையும் ஒன்றாவே போட்டுடலாம். ரொம்ப கருக விட்டுறாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. இந்த பூரணத்தில் நீங்கள் வெள்ளை அவல் தான் போடணுன்றது இல்லை, சிகப்பு அவல் கூட போட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தானதும் கூட. ஓகே, பருப்பு நல்லா வறுத்தாச்சு. இப்போ அந்த நெய்யை வடிச்சிட்டு பருப்பை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த நெய் அப்படியே இருக்கட்டும். அதில் இந்த பருப்பையும் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, அவளும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு ஜாரில் போட்டுக்கலாம். இதில் வெல்லமும் சேர்த்துருங்க. இந்த முந்திரி பருப்பு பாதாம் அதையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் ஏலக்காய் பொடி கொஞ்சம் சேர்த்துருங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஓகே, எல்லாம் போட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அவ்வளோதான், அவல் பருப்பு பூரணம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது இந்த கடலைப்பருப்பை வேக வச்சோம்ல, அது எப்படி வெந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு விசில் விட்டு தான் எடுத்திருக்கேன். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போது இந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு பருப்பை மட்டும் எடுத்துடலாம். இதை ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. இது அப்படியே ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இந்த அவல் பூரணத்தை இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இந்த பூரணத்தில் நம்ம முந்திரி பருப்பு வறுத்த அந்த நெய் இருக்குது இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துருங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. முந்திரி அவல் பாதாம் போட்ட ஒரு கொழுக்கட்டை பூரணம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதில் உங்களுக்கு இன்னும் கெட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக பால் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்படியே ட்ரையாக இருக்கட்டும்னா நீங்கள் இப்படியே விட்டுடலாம். ஓகே, கடலைப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஜாரில் போட்டு சும்மா லேசாக உடச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக உடைக்க வேண்டாம். இப்போ இதில் ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காவை ஒரு வாணலில் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான வெல்லமும் எடுத்துக்கலாம். 1 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன், அதே மாதிரி 1 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த தேங்காவை நல்லா வதக்கியாச்சு.
நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தேங்காவை அந்த கடலை பருப்போடு சேர்த்துடலாம். இதுலேயும் ஏலக்காய் பொடி சேர்த்துருங்க. இந்த மாதிரி ஏலக்காயில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். நான் அப்படி தான் செஞ்சு வச்சுருக்கேன். ஓகே, எல்லாம் போட்டாச்சு. அப்படியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த பருப்பில் நம்ம வெல்லத்தை டைரெக்டாக போட முடியாது. அடுப்பில் வச்சு கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் நம்ம அந்த வெல்லத்தை நம்ம அதில் சேர்க்கணும். இப்போ இந்த வெல்லத்தில் லைட்டாக தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு கொதிக்க வைங்க. ரொம்ப நிறையா ஊற்றினா தண்ணியாக போயிடும். பாருங்கள், அந்த வெல்லம் வந்து கட்டி இல்லாமல் கரையணும். அந்த அளவுக்கு கொதிச்சா போதும், பாகுலாம் தேவையில்லை. ஓகே, நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அந்த பருப்போடு சேர்த்துடலாம். இந்த வெல்லத்தில் மண் இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் மண் இல்லாதனால நான் அப்படியே சேர்த்துருக்கேன். தேவையான வெல்லத்தை ஊற்றி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, பருப்பு பூரணம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. 2 டைப் பூரணம் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது எள்ளு பூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ஒரு 1/2 கப்பு கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த எள்ளை ஒரு வாணலில் போட்டு கொஞ்சம் வறுத்துட்டு எடுத்துக்கணும். அது வறுக்கும்போது லேசாக பொரிஞ்சு வரும். அதே சமயத்தில் வாசனையும் வரும். அப்போ நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது, வாசனையும் வருது. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் கொட்டி அப்படியே ஆற விட்டுருங்க. ஓகே, நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை ஜாரில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த எள்ளுக்கு தேவையான வெல்லம் எடுத்துக்கலாம். நான் 1/2 கப்பு எள் எடுத்திருந்தேன். அதே அளவுக்கு ஈக்குவலாக 1/2 கப்பு வெல்லமும் எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. எள்ளு பூரணமும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே, 3 டைப் ஆஃப் பூரணம் சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். அவல், முந்திரி, பாதாம் பருப்பு பூரணம், கடலைப்பருப்பு பூரணம், எள்ளு பூரணம் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணணும். முதல்ல இந்த கொழுக்கட்டைக்கு நான் இந்த கப்பால் ஒரு 4 கப்பு மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான டேஸ்ட்டுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க, நிறையா போட வேண்டாம். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த மாவு பிசைகிறதுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் தான் இந்த மாவில் ஊற்றி பிசையணும். பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. இப்போ கொதித்த தண்ணியை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்துருங்க. முதல்ல பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். ஓகே, இப்போ பூரணம் மாவு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பில் நெய் இல்லாட்டி எண்ணெய் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து முதல்ல இந்த மாதிரி உருட்டி எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு பாலித்தீன் ஷீட் எடுத்துக்கலாம். அதில் எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். இப்போ அந்த உருட்டின மாவை
அதில் வச்சு நல்லா ரவுண்டு ஷேப்பில் ப்ரெஸ் பண்ணி விட்ருங்க. ரொம்ப மெலிசாக இல்லாமல் ஓரளவு இந்த அளவுக்கு திக்னஸ் வச்சு எடுத்துங்க. இப்போது இந்த கொழுக்கட்டை அச்சு இந்த மாதிரி இருக்குது, கடையில் விற்கிறாங்க. அதில் வாங்கி நம்ம கொழுக்கட்டை ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல எள்ளு பூரணம் வைக்கிறேன். இப்போ அப்படியே பூரணம் வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணிவிட்டு கொழுக்கட்டையை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கொழுக்கட்டை அச்சில் இப்போ அடுத்தது போடுறதுக்கு முன்னாடி முதல்ல எண்ணெய் கொஞ்சம் அப்ளை பண்ணிவிடுங்க. அப்போ தான் ஒட்டாமல் எடுக்க வரும். ஓகே, இப்போ அடுத்த கொழுக்கட்டை அதே மாதிரியே செய்யலாம். இன்னும் கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் அப்பப்போ நெய்யோ எண்ணெயோ அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த ரவுண்டு ஷேப்பு அழகாக வரும். ஓகே, போட்டாச்சு. இப்போ இதை அந்த அச்சில் வச்சுக்கலாம். இப்போ இதில் இன்னொரு பூரணத்தையும் வைக்கலாம். அவல், எள்ளு, பாதாம் பருப்பு பூரணம் இப்போ நான் வைக்கிறேன். தேவையானதை வச்சுங்க. வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்ருங்க. ஓகே, பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் எல்லாமே செஞ்சிடலாம். இந்த அச்சு இல்லைன்னா நீங்கள் ஒரு இலையில கூட வச்சு அப்படியே மடிச்சிக்கலாம். அந்த இலையிலையும் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு க்ளோஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்துடும். ஓகே, கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அந்த எக்ஸ்ட்ரா மாவை கூட நீங்கள் எடுத்துடலாம். ஓகே, பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஒரே மாதிரி ஒரே அளவில் நமக்கு கொழுக்கட்டை கிடச்சிரும். இப்போ அந்த அவல் பூரணத்தில் கொஞ்சமாக பால் ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் தளன்னு மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை தான் நான் வைக்கிறேன். பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும் பூரணம். இந்த மாதிரி வேணும்னா நீங்கள் அப்படி கூட செஞ்சுக்கலாம். ஓகே, கொஞ்சம் நிறைய கொழுக்கட்டையை இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். இட்லி பானையில் முதல்ல தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதித்ததுக்கப்புறம் அந்த பிளேட்டில் செஞ்சு வச்ச கொழுக்கட்டையெல்லாம் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுருங்க. ரொம்ப நிறைய மேலே மேலே வைக்க வேண்டாம். அப்படியே மூடிட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா கொழுக்கட்டை சூப்பராக வெந்துடும். ஓகே, நல்லா வேக வச்சு எல்லா கொழுக்கட்டையும் எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. 3 டைப் ஆஃப் பூரணமும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு அசத்துங்க. இதோட சுண்டலும் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. இதே சுண்டல் ரெசிப்பியில் நீங்கள் இந்த கொண்டக்கடலை தான் போடணுன்றதில்ல, வேறு எந்த சுண்டல் வேணாலும் நீங்கள் செய்யலாம். கருப்பு கொண்டக்கடலை இருக்குது, வேர்க்கடலை இருக்குது. இதே ப்ரொசீஜரில் நீங்கள் அதெல்லாம் செய்யலாம். நம்ம சேனலில் வேர்க்கடலை சுண்டலும் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் ஐகானில் வச்சுருக்கேன். நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு கொழுக்கட்டை மாவு கடையில் விற்கிறாங்க. கொழுக்கட்டை மாவு நீங்கள் அதுலேயும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இடியாப்ப மாவு இருந்தால் இடியாப்ப மாவுலேயும் செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இடியாப்ப மாவு எப்படி செய்கிறதுனோ அந்த வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் இந்த ஐகானில் வைக்கிறேன், அதையும் பாருங்கள்.
பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா சூப்பராக சாஃப்டாக வெந்து போச்சு. எள்ளு கொழுக்கட்டை, இது கடலைப்பருப்பு கொழுக்கட்டை. இது அவல் பூரண கொழுக்கட்டை. இந்த மாதிரி மோதகம் கூட நீங்கள் செய்யலாம். பாருங்கள், சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா கொழுக்கட்டையுமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை இப்போவே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொழுக்கட்டை சுண்டல் ரெசிபி வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி அடுத்து இன்னொரு சூப்பரான ரெசிபியில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க.